பொதுவாகவே வந்து நம்ம வந்து ஒரு பிரச்சனையை பார்த்து ஓட தான் செய்வோம். யாரும் வந்து அந்த பிரச்சனையை தேடி போகிறதில்ல. நம்ம வந்து ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதுக்கு யாரும் பதிலும் தேடுறதில்ல. அதை பார்த்து நம்ம வந்து ஓடி போக தான் ட்ரை பண்ணுவோம். அதுமாதிரி ஓடி போக போது நம்மளுக்கும் ஒன்றும் கிடைக்கிறதில்ல, அந்த பிரச்சனைக்கான தீர்வும் கிடைக்கிறதில்ல. இந்த மாதிரி எப்போ அந்த பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்குதோ அந்த இடத்துல ஒரு கண்டுபிடிப்பு வருது. இந்த மாதிரி தான் இந்த சிஎன்சிலையும் இந்த சிஎன்சி அப்படிங்கிறது தோன்றுனதுக்கு காரணமான ஒரு பிரச்சனை வந்து 1942